ஹலோ காய்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூன்னு பார்க்க போகிறோம். கோ வயர்லெஸ் கோ 2 ரிவ்யூ டுவல் சேனல் வயர்லெஸ் மைக்ரோஃபோன் சிஸ்டத்தை பற்றி இன்றைக்கி வந்து பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஐபான், ஐபேட், ஐபாட்டுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க. யூடியூப் வீடியோஸ் எடுக்கிற அளவு வந்து இது ஈஸியாக இருக்கும். இதோட வந்து 1 ரிசீவரும் 2 ரன்ஸ் மற்றும் 2 விண்ட்ஷீல்ட் ப்ரொடெக்டரும் 3 UPS கேபிளும் தராங்க. அதோட வந்து 1 TRS கேபிளும் 1 கேரி பவுச் பேக்கும் தராங்க. கேரி பவுச் ரோட் மைக்ரோஃபோன் இருக்காங்க. மேட் பை ஆஸ்திரேலியா வந்து மேட் பண்ணியிருக்காங்க. இது பிளாக் ஒன் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். Very good wireless mic. இருக்கு. இதில் வந்து வயர்லெஸ் 2 மைக், வயர்லெஸ் 1, இந்த விண்ட்ஷீல்ட் ப்ரொடக்டர் தந்துருக்காங்க. பேக் கொண்டு வந்திருக்காங்க. Nice bag. Cable தந்திருக்காங்க. white mask cable. wireless quick start guide தந்திருக்காங்க. எப்படி கனெக்ட் பண்ணுற இது ஸ்டெப்ஸ் பை ஸ்டெப்ஸாக வந்து போட்டிருக்காங்க. இதில் கேபிள் தந்துருக்காங்க. 3 USB கேபிள் தந்துருக்காங்க. இதோட கனெக்ட் பண்ணுறது இது. ஓகே, நைஸ். இந்த இதுக்கு பாட் இதில் வந்து இந்த இது மேக்னெட்டிக். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், சார்ஜ் பண்ணுற இது மைக்ரோஃபோன் சார்ஜ் பண்ணுறது இந்த பாட். ஓகே, இதான் ரிசீவர். இது ரிசீவர். இந்த மைக் தந்திருக்காங்க. இதான் இந்த மைக். இது ஓகே ஓகே on. Review next. Naricon. ஆன் பண்ணுறது அது வெட்டி சார்ஜ் போடணும் எனக்கு.
ஓகே, பேட்டரி வந்து சார்ஜ் இல்லை, பேட்டரி வந்து சார்ஜ் போடணும். இந்த அது சார்ஜில் இருக்கு, அது கனெக்ட் ஆகிட்டு இந்த பைக். ஓகே, இதுவும் கனெக்ட் ஆகிட்டு. இப்போ நான் வந்து இந்த 2 மைக்கையும் ஆன் பண்ணி வச்சுருக்கேன், பார்த்தீங்களா தெரியும். அந்த இதை கனெக்ட் பண்ணோன்னா இந்த கனெக்ட் வேலை செய்யுது. இது ரிசீவர், இது அப்படியே கேமராவில் கனெக்ட் பண்ணிட்டோம்னா சரி. அது மாதிரி இது தந்துருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. நைஸ் புக் பண்ணியிருக்காங்க. இது கேபிள் தான், மைக் லேப்டாப், இல்லை சின்ன மைக் இருக்கு. இதுலேயும் கனெக்ட் பண்ணி செய்கிறோம். அந்த கேபிள்